இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ராகி வடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு செய்ய தேவையான பொருளை பார்த்துக்கலாம் வாங்க. 200 கிராம் வந்து ராகி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை வந்து 1 கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கப்பு வறுக்காத மல்லாட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். 3 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, உப்பு தேவையான அளவு, சோம்பு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், 3 பச்சை மிளகா, எண்ணெய் தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ இந்த மல்லாட்டையை வறுத்துக்கலாம். மல்லாட்டை நல்லா வறுந்துருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். வந்துருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கிறேன். நான் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நான் இறக்கிடுறேன். வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ அரிசி மாவு வந்து நான் இதில் போட்டுக்கிறேன். வறுத்த மல்லாட்டையை இதில் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதையும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை இதில் போட்டுக்கிறோம். நான் அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம், கடலைப்பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறோம் உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ வடை தட்டி நம்ம போட்டுடலாம். இந்த ஒரு கவரில் நான் எண்ணெய் தடவிக்கிறேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம இப்போ வடையை தட்டிக்கலாம். பாருங்கள், வாழை இலை அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் எடுத்து இதில் தட்டிக்கலாம். இன்னொன்னையும் தட்டிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வடையை சுட்டுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா உள்ளெல்லாம் வேகாது. அப்போ தான் நம்ம வடை நல்லா முறுமுறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன் வடையை. பாருங்கள், சூப்பராக இருக்குது வடை. ராகி மாவு வடை வந்து நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியானது. சின்ன குழந்தைங்க நம்ம இந்த மாதிரி வடையாக போட்டு தந்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து ராகி மாவு அடை செஞ்சுருக்குறோம். அதையும் போய் இந்த வீடியோ எண்டில் நம்ம கொடுக்குறோம், போய் பாருங்கள். வடை வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இதை எடுத்துடுறேன். நம்ம வடை சூப்பராக வந்துருக்குது. இப்போ இதேமாரி எல்லாத்தையும் நம்ம தட்டி வடையை போட்டுக்கலாம். நம்ம வடை கடலைப்பருப்பு வடை, உளுத்த வடைலாம் செய்கிறப்பெல்லாம் எண்ணெய் இழுக்கும். இது ஆனால் எண்ணெய் இழுக்காது இந்த வடை. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் பேட்ச் போட்டிருக்கோப்போ நம்ம. நல்லா சூப்பராக முறுமுறுன்னு இருக்குது வடை. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நல்லா வெந்துச்சு. இதையும் நான் எடுத்துக்கிறேன். நம்ம வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.